ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் அருளமுதம். ஸ்ரீ சத்யசாயி ஸ்பீக்ஸ், வால்யூம் 24, அருளுரை 4. உலகம் அழியும் என்ற பயம் தேவையற்றது. உலகம் சந்திக்க உள்ள பல பேரழிவுகளை பகவான் முன்னரே உணர்ந்து கூறியிருப்பதாக சில செய்திகள் பல நாடுகளில் பரவி இருப்பதை பகவான் பாபாவின் செய்தி குறிப்பு மறுக்கிறது. சாயி என்றுமே எவருக்குமே தீங்கு எண்ணப் போவதும் இல்லை, செய்யப்போவதும் இல்லை. வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் உள்ள சிலர் வெகு சீக்கிரத்தில் உலகத்தின் பெரும் பகுதி பெரும் கொடிய வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டு பின் சில தீய சக்திகளினால் பல நாடுகள் ஆட்கொள்ளப்பட்டு விடும் என்று சுவாமி கூறியதாக துண்டு பிரசுரங்களை அச்சரித்து விநியோகம் செய்து வருகின்றனர். அதுபோன்ற எண்ணங்கள் சுவாமிக்கு என்றுமே வந்ததில்லை, வரப்போவதும் இல்லை. இவை எல்லாம் வேலையற்றவர்களின் வீண் கற்பனை. அவர்களை நம்ப வேண்டாம். இந்த நாட்டின் குறிப்பிட்ட சில பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்படும் என்றும் சுவாமி 12 மாணவர்களை மீட்பு பணிக்காக அனுப்புவார் என்றும் அந்த துண்டு பிரசுரங்களில் கூறப்பட்டிருந்தது. சில பக்தர்கள் இத்தகைய தவறான பரப்புரைகளை நம்பும்படியும் நேரிட்டது. எந்த சூழ்நிலையும் பக்தர்கள் இது போன்ற கட்டுக்கதைகளை நம்பக்கூடாது. அவர்களுக்கு பண உதவியும் செய்யக்கூடாது. அத்தகைய கட்டுக்கதைகளை கேட்பதும் நம்புவதும் பேசுவதும் உங்கள் பலவீனத்தின் அறிகுறியே. எந்த அபாயமும் நேரிடாது. இந்த உலகத்திற்கு எந்த துயரமும் ஏற்படாது. அப்போதைக்கு அப்போது சில துயர சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் இந்த பரந்த உலகில் நிகழலாம். ஈரான், ஈராக் நாடுகளுக்கிடையே கடந்த 10 வருடங்களாக போர் நடைபெறுவதால் அது ஒரு மகா பேரழிவான யுத்தம் என எண்ணக்கூடாது. நம் இந்தியாவில் கூட பஞ்சாபில் தீவிரவாத செயல்கள் நடைபெறுகின்றன. அது ஒரு பெரிய போராட்டம் அல்ல. தனிப்பட்ட ஒரு சிலரே இந்த வழியை கொண்டுள்ளனர். பாரதம் அல்லது எந்த நாடாகிலும் அதனுடைய பாதுகாப்பு வழிகள் நல்ல செயல்களுக்கு ஊக்கமளிப்பதிலேயே உள்ளது. யார் நம்முடைய நண்பர்கள், யார் நமக்கு எதிரிகள்? நம்முடைய நல்லெண்ணங்களே நம்முடைய நண்பர்கள். நம்முடைய துர்க்குணங்களே நம்மை நிழல் போல தொடர்ந்து வந்து துன்பம் தரும். நம்முடைய எண்ணங்கள் தூய்மையானால் நம்முடைய வாழ்வும் உயர்ந்து முன்மாதிரியான ஒன்றாக மாறிவிடும். மனம் என்பது எண்ணங்களின் கலவையே. எண்ணங்களிலிருந்து செயல்கள் நடைபெறுகிறது. செயல்களிலிருந்து பலன்கள் கிடைக்கின்றன. எனவே எண்ணங்கள் என்ற விதையிலிருந்து நல்ல மற்றும் கெட்ட பலன்கள் எனும் பழங்கள் கிடைக்கிறது. எண்ணங்களை செயல்களை தீர்மானிப்பதால் நல்ல சிந்தனைகளையே சிந்தித்து பழக்குவது மிக முக்கியம். தீயவர்கள் கூட பக்திமான்களிடம் பழகுவதால் நல்லபடியாக மாறிவிடுவதுண்டு. ரத்னாகரன் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. மாமுனிவர்களின் சகவாசத்தால் அவன் எழுத்தாளனாக மாறி ராமாயணத்தை எழுதினான். மனம் கடவுளை நோக்கி திரும்பும்போது மொத்த வாழ்க்கையே தூய்மையாகி விடுகிறது. பக்தியும் விரதமுமே உணர்வுகளை அடக்க முடியும் என்னும்போது வேறு எது தேவை? ஆன்மீக தேடலை வயோதிகம் வரை தள்ளி போட வேண்டாம். சிறுவர்கள், சிறுமிகள், மாணவர்கள் என அனைவரும் இரவு முழுவதும் பஜனையில் ஈடுபட்டு பாடிக்கொண்டிருந்ததை நான் பாராட்டுகிறேன். பஜனையில் என்றும் ஒன்று சேர்ந்து பாடுவதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடன்பாடு காணப்படவில்லை. இளைஞர்களில் தலைமை பாடகர்கள் பாடலை பாடும் பொழுது இளைஞர்கள் ஒற்றுமையுடன் பாடவில்லை. அதைப்போல பெண்களின் பாடகி பாடும் பொழுது இளைஞர்கள் ஒற்றுமையுடன் பாடவில்லை. கடவுளின் பெயரால் பாடும்போது இது போன்ற வேற்றுமைகளுக்கு இடம் கொடுக்கல் ஆகாது. சிவராத்திரி என்பது தெய்வத்தை சிந்திப்பதற்காகவும் நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காகவுமே கடைபிடிக்கப்படுகிறது. உள்ளம் தூய்மையடைந்தால் மொத்த வாழ்வே புனிதமடையும். மக்கள் நல்ல பண்புகளுடன் சரியான பாதையில் சென்றால் பெருத்த அளவில் சமுதாய மாற்றத்திற்கு அவசியமில்லை. இளைஞர்கள் தீய எண்ணங்களிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுபட வேண்டும். எனவே ஆன்மீக தேடலை வயோதிக வயது வரை தள்ளி போட வேண்டாம். புனித வழியில் செல்வதற்கு இதுவே தருணம். அருமை மாணவர்களே, உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் தூய்மைப்படுத்த இப்போது போராடுங்கள். பெரும்பாலான கல்வி நிலையங்களில் மாணவர்கள் தெய்வத்தின் பெயரால் பாடுவதை பார்க்கவே முடிவதில்லை. சத்யசாயி கல்வி நிறுவனங்களில் மட்டுமே மொத்த மாணவ சமுதாயமும் தெய்வீக எண்ணங்களில் திளைத்துள்ளது. இத்தகைய புனித தன்மையையும் தெய்வீகத்தையும் அடைய நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். பிரார்த்தனைக்கே முதல் முக்கியத்துவம். நம்மை காப்பதற்கு தெய்வத்தின் பெயரை கூறுவதை தவிர சக்தி உள்ளதா? இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்பதை மறவாதீர்கள். வெறும் போர்க்கருவிகளும் அணுகுண்டுகளுமே இந்த உலகை பாதுகாக்கப் போவதில்லை. தெய்வத்தின் கருணையே இவ்வுலகை காக்க வல்லது.
கடவுளின் கருணையை பெறுவதே தலையாய கடமை. இதற்கு பிரார்த்தனையே தலை சிறந்தது. மெய்மையும் இதமும் சேர்ந்த உங்களது உணர்வுகளை பஜனை பாடல்கள் பாடுவதன் மூலம் தெய்வத்திற்கு புனித சமர்ப்பணம் செய்கிறீர்கள். உணர்வில்லாத ராகம் ஒரு கொடிய நோய்க்கு சமம். பகட்டும் கர்வமும் இன்றி நீங்கள் பக்தியுடனும் பணிவுடனும் பஜனை பாடல்கள் பாட வேண்டும். இதுதான் பஜனை செய்வதற்கு சரியான வழியாகும். ராமனை துதித்து பாடுவதால் அந்த பெயருக்கு உள்ள சக்தியால் மனம் கட்டுப்பட்டு ஆனந்தமடையும் என்று தியாகராஜர் தன்னுடைய ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். அன்றாட வாழ்க்கையைப் போலவே பிரார்த்தனையிலும் கூட புரிந்துணர்வு என்பது மிக முக்கியம். பஜனையில் பாடுவோர் ஒருமித்து பாடும்பொழுது புனிதமான அதிர்வு அலை உண்டாவதால் எவ்வளவு சக்தி வெளிப்படுகிறது. இந்த புனிதமான அதிர்வலைகள் எல்லாம் இவ்வுலகத்தை நிறைக்கும் பொழுது அது எவ்வளவு நன்மையை தரும். தனி ஒருவர் பாடும்பொழுது நம்முடைய மனம் பாட்டில் மட்டுமே லயித்து விடுகிறது. ஆனால் பலர் சேர்ந்து பாடும்பொழுது அது ஒரு புனித சக்தியை பெற்று தருகிறது. குருநானக் குழுவோடு சேர்ந்து தெய்வீக பாடலை பாட ஆரம்பித்தது இதனால்தான். 13/2/1991 அன்று காலை பூர்ணச்சந்திர அரங்கில் நடைபெற்ற சிவராத்திரி பஜனையின் முடிவில் பகவான் நிகழ்த்திய அருளுரை. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.